Hello guys, welcome back to the new video. And இன்னைக்கு இந்த வீடியோல வந்து ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். எஸ், டைட்டில் தம்ப்நெயிலே நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன அன்பாக்சிங் தான். அந்த பொருள் நம்ம சேனலுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான். அண்ட் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படினா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த புராதன கதைகள் படிச்சிருப்பீங்க. தூணில் இருந்து நரசிம்மர் வெளியில் வந்து அதர்மத்தை புரிஞ்சிக்கிட்டு இருந்த இரணியனோட வயிற்றை கிழிக்கிற மாதிரி, அதே மாதிரி இப்போ நம்ம இந்த கொசுவத்தி ஸ்டாண்டு யூஸ் பண்ணி இந்த அமேசான்லேருந்து வந்த இந்த பார்சலை கிழிக்க போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிழிப்போம். உள்ளே இன்னொரு லேயர் இருக்குது. ஓகே. அண்ட் இந்த பார்சலை நான் வாங்கின உடனே பண்ண ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த பபிள்ஸ், அது மோஸ்ட்லி 90s கிட்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு விஷயம் அது, இந்த பபிள்ஸ். அது நான் வாங்கினப்போவே உடச்சிட்டேன். வாங்கினப்போனா இப்போ தான் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்கின உடனே இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, சினிமேட்டிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, மேக்ஸிமம் இப்போ நம்ம அப்பப்போ அவுட்டோரில் போய் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து உங்களுக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் அந்த வீடியோஸ்க்கெலாம் வந்து நல்ல ரீச் கிடைக்கிது. அண்டு மேக்ஸிமம் எல்லா இடத்துக்கும் வந்து இந்த ட்ரைபாடை நான் கொண்டு போக முடியும். பட் கொண்டு போக முடியாத ஒரு சில இடங்கள் இருக்குல்ல. இப்போ பப்ளிக் க்ரௌட் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம இந்த ட்ரைபாடை நிற்க வச்சு லைட்டை செட் பண்ணி இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாத ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு சின்ன ட்ரைபாடை வந்து நான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா 230 ரூபா தான். நிஜமா இதை வாங்கினதுக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு நபர் அப்படின்னா ஏர்டெல் தேங்க்ஸ். ஏர்டெல் தேங்க்ஸா? நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. எஸ், ஏர்டெல் தேங்க்ஸ். ஏர்டெல்லில் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில் எனக்கு வந்து ஒரு கூப்பன் ஒன்று கிடச்சிது 200 ரூபாய்க்கு. அந்த கூப்பனை யூஸ் பண்ணி இந்த ட்ரைபாடை வந்து நான் வாங்கினேன் அமேசானில். எஸ், ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபாட். ரொம்ப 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 சின்னதாக இருக்குது, அதே மாதிரி காம்பேக்டாக இருக்குது. பில்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தா நல்லாயிருக்கு, சாலிடாகவே இருக்குது. இதோட ஹெட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது வெர்டிகலாக வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம், இல்லை ஹரிசாண்டலாக வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். ஸோ இது கூடவே வந்து மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது மொபைல் மட்டும்தான் அதில் வந்து ஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த நாபில் வந்து நம்ம கேமராவை ஃபிக்ஸ் பண்ணலாம், ஆக்ஷன் கேமரா ஃபிக்ஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டேபிளாக இருக்குது, ஆடவே இல்லை. அண்டு இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ட்ரைபாட்னாலே இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், அது ஓகே. இதில் வந்து நம்ம ஒரு 5 லெவல் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஹைட்டு. இதோட நார்மல் ஹைட்டு, அதாவது இது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இப்போ இதோட ஹைட் வந்து 7 இன்ச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிற நாபை ப்ரெஸ் பண்ணி கீழே தள்ளிக்கலாம். இது வந்து ஒரு 5 டைப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி இது எல்லாத்தையுமே நம்ம ரிலீஸ் பண்ணும்போது இதோட ஹைட் வந்து 9 இன்ச்சாக மாறிடும். ஸோ ஆக்சுவலி நார்மல் சைஸை விட இப்போ கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ வெளியிலலாம் இதை ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகலாம். கேமராவை ஹோல்ட் பண்ணி வெளியில் அவுட்டோர் விளாக்லாம் அதில் அசால்ட்டாக ஷூட் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி இன்னும் நம்ம சேனலில் நிறைய விளாக்ஸ் வர காத்துட்ருக்குது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லவபிள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரி, ஓகே. இப்போ இதில் ஃபோனை கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வெர்டிகலா, இது ஹரிசாண்டலா? எது வெர்டிகல், எது ஹரிசாண்டல்? கன்ஃபியூஸாக இருக்கேன். ஓகே, இப்போ இந்த மொபைல் ஹோல்டரில் உங்களுக்கு வெர்டிகலாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஹரிசாண்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, இப்படி நீங்கள் ஹரிசாண்டலாக வச்சு இதை ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா, அதை இதை வந்து இது கூட ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் அதில் கேமராவும் கேரி பண்ண முடியும். அப்படி இல்லை என்கிட்ட ஃபோன் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படி வெர்டிகலாக அப்படி நிற்க வச்சு நீங்கள் அப்படி திருப்பிக்கலாம். ஒரு சவுண்ட் ஒன்று வருது இல்லை, டப் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
அண்ட் இதில் வந்து நீங்கள் மொபைல் வைக்கும்போது நம்ம மொபைலுக்கு சைடில் அதாவது அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, மொபைல் ஃப்ரேமில் ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு வந்து இங்கே சாஃப்ட் புஷஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஹார்டு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஃபோனுக்கு எந்த டேமேஜும் ஆகாமல் இது பார்த்துக்கும். ஓகே, இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி எஸ் டியூஸ். இது வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது இந்த ஃபோன் வாங்கி. பட் இந்த ஃபோன் வந்து இன்னமும் ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி பேக்லாம் நல்லா பொழந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இந்த ஃபோனை வாங்கி. இந்த ஃபோனை வந்து நான் செகண்டரியாக மைக்காக யூஸ் பண்ண ட்ரை பண்ணேன். பட் இந்த ஃபோன் எதுக்குமே வேலைக்கு ஆகலை, சும்மா ஒரு ஷோ கேஸ்க்காக அப்படியே இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம வந்து ஒரு அவுட்டோர்லாம் போகிறோம் அப்படின்னா அழகாக வந்து ஃபோன் அப்படி வச்சுட்டு நம்ம வ்ளாக் பண்ணலாம். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த நியூ வீடியோ. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வ்ளாக் பண்ணலாம். இந்த ட்ரைபாட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைல் வந்து பர்ஃபெக்டாக ஒரு பேலன்ஸில் வைங்க. ஏன் அப்படின்னா இப்போது ஒரு பக்கம் வந்து இப்போ ரைட் ஹேண்ட் சைடு அதிகமாக இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா மொபைல் வந்து பேலன்ஸ் இல்லாமல், ப்ராப்பரான பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களால் ஹோல்ட் பண்ணி ரொம்ப நேரம் வந்து வ்ளாக் பண்ண முடியாது, ஒரு பக்கம் அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ப்ராப்பர் பேலன்சிங்கில் வந்து நீங்கள் இந்த ஃபோனை வைக்கணும். ஸோ இந்த ட்ரைபாட் பற்றி எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ட்ரைபாட் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு தாட் இருந்துச்சு அப்படின்னா இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அண்டு இதே மாதிரி ஒரு அன்பாக்சிங் வந்து அடுத்தும் வர காத்துட்ருக்குது. ஸோ அதையும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் see you people in the next video. Stay safe and bye from Steve Vlogs.